வெல்கம் டு பரிமளராஜ் கிச்சன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு பிரிட்டிஷ் ரெசிபி பார்க்கலாம். பிரிட்டிஷ் கிளாசிக் ரெசிபின்னு சொல்லுவாங்க இதை. காட்டேஜ் பாய் இல்லை ஷெப்பர்ட்ஸ் பாய். காட்டேஜ் பாய்னா பீஃப் வச்சு பண்ணுவாங்க. ஷெப்பர்ட்ஸ் பாய்னா ஷீப் இல்லை லேம் வச்சு பண்ணுவாங்க. இது வந்துட்டு பிரிட்டிஷ் கிளாசிக்னு சொல்கிறத விட வெல்ஷ் கிளாசிக். வெல்ஷில் தான் இது வந்துட்டு வேல்ஸ்ன்ற கண்ட்ரியில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் வச்சு பண்ண போகிறேன். இதை நீங்கள் எந்த மீட் வேணால் அதுக்கு யூஸ் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். 2 போர்ஷனாக இது செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பேஸு, அதுக்கப்புறம் டாப்பிங். அந்த சிக்கன் பேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆலிவ் ஆயில், சிக்கன், ஆனியன், கார்லிக், அப்புறம் தக்காளி, கேரட்டு, லீக்ஸு, அதுக்கப்புறம் டைம், ஸ்பைசஸ், பெப்பர். இதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பேஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கு மேலே இருக்க டாப்பிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு கிழங்கு தனியாக வேக வச்சு அதை மேஷ் பண்ணிவிட்டு அது கூட 2 எக் யோக்கும் பட்டரும் சீஸும் யூஸ் பண்ணி அது மேலே வந்துட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி பேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். அதனால காஞ்சோன்னே இந்த சிக்கனை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அதில் வந்துட்டு இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் சேர்க்க போகிற எல்லா வெஜிடபிளையும் நம்ம வந்துட்டு ஒரு கிரேட்டரில் வந்துட்டு கிரேட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். மிக்சியில் அரைச்சில ஏன்னா ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்டர் கிடைக்கும். அதனால் எல்லாமே தக்காளி, வெங்காயம், கேரட்டு, அந்த லீக்ஸு எல்லாத்தையும் வந்து கிரேட் பண்ணி நம்ம போட போகிறோம். இதில் இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதில் கிரேட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அது கூட வந்து பூண்டு, இது கூட சேர்ந்து நல்லா குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கூடயே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. லைட்டாக தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டுற மாதிரி இருக்கும்போது நம்ம தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து கேரட்டையும் லீக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லீக்கையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வேண்டியதான சீசனிங் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இது சிக்கன்ன்றதுனால சீக்கிரம் வெந்துடும். மேபி பீஃபோ இல்லை லேமோ யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இது கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்தா போதும், அந்த கேரட் மட்டும் வேகிற அளவுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தைம் போடலாம். அதுக்கப்புறம் 5 ஸ்பைசஸ்ஸு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பிளாக் பெப்பர், கொஞ்சம் தண்ணி. இந்த கேரட் மட்டும் தான் நமக்கு வேகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் வந்துட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே போடுற டாப்பிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு மேலே போடுற டாப்பிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கிழங்கை வந்து வேக வச்சுட்டு அதை வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம 2 எக் யோக் சேர்க்க போகிறோம். எக் ஒயிட் வேண்டாம், வெறும் எக் யோக் மட்டும்தான். அதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு இது கொஞ்சம் அது நம்ம உள்ளே போட்டிருக்கிற அந்த பேஸ்க்கு வந்து உப்பு இருக்குது, அதனால் இதுக்கு வந்து லைட்டாக உப்பு போட்டால் போதும். அதுக்கப்புறமா பெப்பர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது இன்னும் கொஞ்சம் நம்ம ரிச்சாக ஆக்கிறதுக்காக ஒரு நாப் பட்டர் சேர்க்குறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சீஸை வந்து இதில் சேர்த்துட்டு மீதி சீஸை வந்து மேலாக நம்ம தூவிடலாம். இது எல்லாமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இதை ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேஸ் போட்டு அது மேலே இதை டாப்பிங் பண்ணிவிட்டு எப்படி பேக் பண்ணுறது பார்க்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பண்ணி வச்சுருக்க பேஸை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ளாட்டாக சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பண்ணிவிட்டு இது மேலே நம்ம டாப்பிங் போடலாம். இப்போ வந்து நம்ம இதை ஃபுல்லாக ஃப்ளாட்டன் பண்ணிட்டோம். ஒரு ஃபோக் வச்சுட்டு சும்மா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது மேலே நம்ம சீஸை டாப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் 250 டிகிரி செல்சியஸில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட காட்டேஜ் பை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு வேளை உங்கள்கிட்ட அவன் இல்லைனாலுமே நீங்கள் வந்துட்டு மைக்ரோவேவில் வந்து ப்ராயில் மோடில் வச்சு பண்ணி பாருங்கள். இல்லாட்டி நான் வந்து கேஸில் கேக்கெல்லாம் பண்ணுற மாதிரி பேக் பண்ணுற மாதிரி அப்படியும் நம்ம இந்த சீஸ் போட்டு ப்ராயில் பண்ணலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.